ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ் சூப்பர் ஹெல்தி டிஷ். ஏன் சூப்பர் ஹெல்தி டிஷ்னு சொல்கிறேன்னா, இதில் ஹைலி நியூட்ரிஷனல் வேல்யூஸ், அது மட்டும் இல்லாமல் மெடிசினல் ப்ராப்பர்ட்டிஸும் இதில் நிறையாவே இருக்குது. இதோடைய மெடிசினல் ப்ராப்பர்ட்டிஸ் என்னென்னன்றதையும் உங்களுக்கு நான் பின்னாடி சொல்கிறேன். இது என்ன கீரைன்னா, கேல் அப்படின்ற ஒரு கீரை. இது சுருளாகவும் இருக்கும், ஒரு ஸ்மூத்தாகவும் இருக்கும். இது எப்படி செய்யலான்றதை நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒரு பாத்திரத்தை எடுத்து நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சூடு பண்ணிக்கலாம், கொதிக்க வச்சுக்கணும். ஆனால் எனக்கு ஈஸியாக இருக்குமேன்றதுக்காக நான் கெட்டிலில் கொதிக்க வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் டைரெக்டாக எடுத்து பாயில் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பொட்டேட்டோ நம்ம ஆட் பண்ணிக்கலாம், உருளைக்கிழங்கு. இது கொஞ்சம் நேரம் பாயில் ஆகட்டும், வேகட்டும். இதுக்கு இடையில் இந்த கேல் அப்படின்ற லீவ்ஸை இலையை கட் பண்ணிக்கலாம் சின்ன சின்னதாக. இதில் அந்த தண்டு நம்ம பயன்படுத்தக்கூடாது, ஏன்னா அந்த தண்டு டாக்ஸிக் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம அதை யூஸ் பண்ண வேண்டாம். கட் பண்ண லீவ்ஸை ஆட் பண்ணிக்கிறோம் உருளைக்கிழங்கோட. கொஞ்சம் நேரம் ஆட் பண்ணி கொஞ்சம் நேரம் ஒரு 10 நிமிஷம் வேக வைக்கணும். சின்ன சின்னதாக நம்ம பூண்டு கட் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா ரொம்ப சின்னதாக கட் பண்ணிட்டோம்னா தான் நமக்கு வாயில் அது கடிப்படாது. ஸோ அதுக்காக ரொம்ப சின்னதாக பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் சின்னதாக பேஸ்ட் மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அரோமாக்காக, அந்த வாசனைக்காக தான் நம்ம அதை யூஸ் பண்ணுறோம். இப்போ நான் திராட்சை கொட்டையிலேருந்து எடுத்த எண்ணெயை நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 3 டீஸ்பூன் அப்படி இருக்கும், அந்தளவுக்கு நான் எடுத்திருக்கோம். இதுக்கிடையில் நம்ம அந்த பொட்டேட்டோ அண்ட் கீரையும் வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு வெந்துடுச்சு, ஆல்மோஸ்ட் வெந்துடுச்சு, நல்லாவே வெந்திருக்கு. இதுக்கப்புறம் இதை நம்ம வடிகட்டிடலாம். இந்த தண்ணியை நம்ம சூப்பாகவும் எடுத்துக்கலாம். பட் எனக்கு இப்போ அது தேவையில்லை, ஆனால் நான் வெளியில் யூஸ் பண்ணிடுறோம், வெளியில் த்ரோ பண்ணிடுறோம், ஊற்றிடுறோம். அதனால் நீங்கள் அது சூப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க, குடிச்சிக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்லது இது. ஏன்னா அதில் ஹைலி மினரல்ஸ் அண்ட் விட்டமின்ஸ் அந்தமாரி நிறையா இருக்குது. விட்டமின் ஏ, கே, சி, B6, மேங்கனீஸ், கால்சியம், காப்பர், பொட்டாசியம், மெக்னீஷியம் அப்படின்னு எல்லாமே இருக்குது. ஸோ அதனால் அதை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம குடிச்சிக்கலாம். இப்போ இந்த எண்ணெயில் ஒரு 1.5 டீஸ்பூன் கோதுமை இல்லைன்னா மைதா ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கோதுமை மைதா இல்லைனாலும் அரிசி மாவும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா சோள மாவுன்னு சொல்லுவோம் இல்லையா, கார்ன்ஃப்ளவர், அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஏன் நாங்கள் இதை ஆட் பண்ணுறோம்னா க்ரீமியாக இருக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் பூண்டையும் நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ண பூண்டையும் போட்டு நம்ம நல்லா வேக வச்சுக்கணும். இதில் விட்டமின் கே ரொம்ப இருக்கிறதுனால பிளட் கிளாட்டிங்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதே சமயம் குளோரோஃபில் அதிகமாக இருக்குது. அதனால் இப்போ நம்ம வெந்ததை பொட்டேட்டோ அண்ட் கீரையும் ஆட் பண்ணிக்கிறோம். கொஞ்ச நேரம் நல்லா வேக வைக்கணும். கொஞ்ச நேரம் நல்லாவே வேகட்டும். ஒரு 3 to 4 நிமிஷம் வெந்தால் போதும், ஏன்னா நல்லாவே அது ஆல்ரெடி வெந்திருக்குது. எப்போவுமே நம்ம அந்த கேல் கீரையை வேக வச்சு தான் சாப்பிட்ணும். வேக வைக்காமல் சாப்பிட்டோம்னா இது செரிக்கிறதுக்கு டைம் ஆகும். அதே சமயம் அது உடம்புக்கு ரொம்பவும் அவ்வளோவா நல்லதில்லை. வயதானவங்களுக்கு ரொம்ப நல்லதில்லை, குழந்தைங்களுக்குலாம் சாப்பிட முடியாது. ஸோ இந்தமாரி வேக வச்சு சாப்பிட்றதுனால ரொம்பவும் நல்லது உடம்புக்கு. அதே சமயம் இந்த கீரை
நம்மளுடைய உடல் எடையை குறைக்கிறதுக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து கொஞ்சம் நல்லா ஸ்மாஷ் பண்ணுறதுக்கு எதுக்காகனா கொஞ்சம் க்ரீமியாக இருக்குமேங்கிறதுக்காக தான் ஸ்மாஷ் பண்ணிக்கிறோம். நல்லா ஓரளவுக்கு ஸ்மாஷ் பண்ணியிருக்கோம், ரொம்பவும் பண்ண வேண்டியதில்லை. பாருங்கள் எவ்வளோ லுக்கு செம்மையாக இருக்கு இல்லையா? இதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவுக்கு உப்பு, பெப்பர், குறுமிளகு ஆட் பண்ணிக்கலாம். காரம் பிடிக்காதவங்க வெறும் சால்ட் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போ வந்து கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். ஃபைனலாக வந்து ஆலிவ் ஆயில் யூஸ் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். ஆலிவ் ஆயில் ரொம்பவும் நல்லது. ஆனால் ஆலிவ் ஆயில் எப்போவுமே வந்து லாஸ்ட்டில் தான் ஆட் பண்ணணும், ஃபஸ்ட்லேயே குக் பண்ணுறப்போ ஆட் பண்ணக்கூடாது. ரொம்ப ஹீட் கொடுக்கக்கூடாது ஆலிவ் ஆயிலுக்கு, அதனால தான் லாஸ்ட்டில் ஆட் பண்ணுறோம். ஃபைனலாக நமக்கு ரெடி ஆகிடுச்சு டிஷ். நான் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன், கொஞ்சம் பெப்பரை ஆட் பண்ணிப்பேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.